அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தற்போது தமிழகத்தில் ரொம்பவே பரவலான மழை பொழிந்து கொண்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த மழையின் காரணமாக இப்போது சென்னையில் அதிகப்படியான மழை அப்படின்னு சொல்லி இந்த இருக்கக்கூடிய நிலையில் திருப்பதியிலையும் இப்போது மழை அதிகமாக வர தொடங்கியிருக்கு. நிறைய எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. திருமலை திருப்பதியில் கனமழை பெய்து வரதால் இன்னைக்கு நிறைய விஷயங்கள் மாற்றப்பட்டிருக்கு. அதாவது விஐபி பிரேக் தரிசனத்தை திருமலை திருப்பதி தேவஸ்தானம் ரத்து செய்திருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இப்போ நீங்கள் திருப்பதி போகிற திட்டம் இருக்குது அப்படின்னா இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அதோடு சில வீடியோ காட்சிகளையும் நாம் இந்த வீடியோவில் தொடர்ந்து பார்க்கலாம். திருப்பதியில் பெய்த அந்த மழையினுடைய வீடியோ காட்சி. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போது உங்களுக்கு ஏழுமலையான் பிடிக்கும் அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு திருப்பதி ஏழுமலையானுக்கு கோவிந்தா என்ற வாசகத்தை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அதோடு நீங்கள் சமீபத்தில் திருப்பதி போயிட்டு வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய அனுபவங்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திருப்பதியில் புரட்டாசியில் புரட்டி எடுத்த மழை அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு திருப்பதியில் தற்போது மழை தொடங்கியிருக்கு. தரிசனம் அப்படின்னு பார்க்கும்போது விஐபி பிரேக் தரிசனத்தை திருமலை திருப்பதி தேவஸ்தானம் ரத்து செய்திருக்கிறதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. மேலும் குறிப்பிட்டு வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் உருவாகி இருக்கிறது எனவும் சொல்லப்பட்டிருக்கு. தற்போது தெற்கு ஆந்திரா நோக்கி நகர்வதால் ஆந்திர மாநிலத்தில் அக்டோபர் 17ஆம் தேதி வரை பலத்த காற்றோடு கூடிய கனமழை பெய்ய வாய்ப்பு இருக்கு எனவும் வானிலை மையம் தெரிவித்திருக்கிறதாகவும் சொல்கிறாங்க. அதனால் இப்போது திருப்பதி நீங்கள் போகக்கூடிய திட்டம் இருக்குது அப்படின்னா சற்றே யோசித்து போகிறது நல்லது. அதே போல் திருமலை திருப்பதியில் கனமழை தற்போது பெய்து வருகிறது எனவும் இதனால் ஏழுமலையான் கோவில் முன்பு தண்ணீர் ஆறு போல ஓடிக்கொண்டு இருக்கிறது எனவும் சொல்கிறாங்க. சுவாமி தரிசனம் செய்த பக்தர்கள் கடுமையான பாதிப்பை சந்தித்து கொண்டிருக்காங்க அப்படின்னு கூட சொல்லப்படுது. இந்த நிலையில் திருப்பதி தேவஸ்தானத்திலிருந்து என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, மழை நிலவரம் தரிசனம் உள்ளிட்ட விஷயங்கள் குறித்து விரிவாக ஆலோசிக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. பக்தர்களுடைய நலனை கருத்தில் கொண்டு நிறைய விஷயங்கள் மாற்றப்பட்டிருக்கிறது எனவும் சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் திருப்பதி திருமலையில் கடந்த காலங்களில் நிறைய இடங்களில் மழை வந்து அதனால் என்ன நிலச்சரிவு இது போன்ற நிறைய விஷயங்கள்லாம் நடந்தது. ஆந்திராவின் தென் கடலோரம் ராயலசீமா, கர்னூல், சித்தூர், திருப்பதி உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் பலத்த மழை பெய்யக்கூடும் எனவும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கு. மணிக்கு 55 கிலோமீட்டர் வேகத்தில் புயல் காற்று வீசும் என்பதால் மீனவர்கள் கடலுக்கு மீன்பிடிக்க செல்லக்கூடாது எனவும் அறிவுறுத்தப்பட்டிருக்கு. புயல் கரையை கடந்த பிறகு அரபிக்கடலில் நகர்ந்து மீண்டும் வலுப்பெறும் என்பதால் ஆந்திராவில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை எனவும் சொல்லப்பட்டிருக்கு. திருப்பதியில் அதிக அளவு மழை பெய்ய வாய்ப்பு இருக்கிறதால விஐபி பிரேக் தரிசனம் ரத்து செய்யப்பட்டிருக்கிறதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. தற்போது புரட்டாசி மாதம் அப்படிங்கிறதால சாதாரணமாகவே கோவிலில் ஏகப்பட்ட பக்தர்கள் வருவாங்க. லட்சக்கணக்கான பக்தர்கள், ஆயிரக்கணக்கான பக்தர்கள் ஒரு நாளில் வந்து போகக்கூடிய ஒரு தலம் தான் இந்த திருப்பதி. அதிலும் குறிப்பிட்டு புரட்டாசி தொடங்கியதிலிருந்து சனிக்கிழமை நாட்கள்லையும் நிறைய பக்தர்கள் வந்து போகிறத நம்மளால் பார்க்க முடியும். ரொம்பவே திருவிழா குளமாக இருக்குது. இந்த நிலையில் புரட்டாசி முடிவதற்குள் இப்படி மழை பெய்திருக்கிறது அப்படின்னு பார்க்கும்போது பக்தர்களுக்கு சற்றே ஒரு இடையூறாக இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக எப்போதுமே ஒவ்வொரு ஆண்டுமே இப்படி மழை வரக்கூடிய நிலை வந்து கொண்டே தான் இருக்கிறது. அந்த நேரத்தில் பக்தர்கள் கவனமாக இருந்தால் போதுமானது. குறிப்பிட்டு திருப்பதியில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விட்டு விட்டு மழை பெய்து வந்த நிலையில் இப்போது கனமழை எச்சரிக்கையும் விடப்பட்டிருக்கு. தேவஸ்தானம் அப்படின்னு பார்க்கும்போது நிறைய அறிவிப்புகளை சொல்லிட்டு இருக்காங்க. குறிப்பாக மக்களுக்கு பக்தர்களுக்கு அவதி ஏற்படாமல் இருக்கிறதுக்காக நிறைய விஷயங்கள் செய்திருக்காங்க. அன்னதானம் மூலமாக உணவு விநியோகம் செய்வது உள்ளிட்ட ஏற்பாடுகளும் தங்க வைப்பதற்கான ஏற்பாடுகளும் கூட நடைபெறுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. திருப்பதி மலைப்பாதையில் மலைச்சரிவு உள்ளிட்ட இடர்கள் ஏற்படாமல் இருக்கவும் உடனடியாக ஏற்பட்டால் நிவாரண பணிகளை மேற்கொள்ளவும் நிறைய ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறதாகவும் சொல்லப்படுது.
குறிப்பிட்டு திருப்பதி மட்டும் இல்லாமல் இப்போது நம்ம தமிழகத்துலேயும் அதிகப்படியான மழை வந்து கொண்டு தான் இருக்குது. கடந்த வாரத்தில் திருப்பதி பிரம்மோற்சவம் நல்லா சிறப்பாக நடந்தது அப்படின்னு சொல்லலாம். அதாவது பிரம்மோற்சவத்தின் 7ஆம் நாள் அன்னைக்கு காலை சூரிய பிரபை வாகனத்தில் உற்சவமூர்த்தியான மலையப்பர் சூரிய நாராயணர் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள்பாலித்தாங்க. வாகன சேவை தொடங்கிய சில நிமிடங்களிலேயே திருமலையில் மழை பெய்ய தொடங்கியிருக்கு. இதனால் சூரிய பிரபை வாகன சேவை சிறிது நேரம் வரை கூடாரம் தாங்கியபடி நடத்தப்பட்டது. அப்போது கொட்டும் மழையும் பொருட்படுத்தாமல் திரளான பக்தர்கள் சுவாமியை வழிபட்டாங்க. வாகன சேவைக்கு முன் காளை, குதிரை, யானை போன்ற பரிவட்டங்களும் பல்வேறு மாநிலங்களை சேர்ந்த நடன கலைஞர்களும் நிறைய விஷயங்கள் தேவஸ்தான அதிகாரிகளும் திரளான பக்தர்களும் பங்கேற்றாங்க. சூரிய பிரபை வாகனத்தை தொடர்ந்து நிறைய விஷயங்கள் இங்கு திருவிழா கோலமாக இந்த பிரம்மோற்சவத்தை தொடர்ந்து நடந்து கொண்டு இருந்தது அப்படின்னு சொல்லலாம். திருமலை சந்திரனுக்கு உரிய திருத்தலம் அப்படிங்கிறது நம்ம எல்லோருக்குமே தெரியும். இதனால தான் இங்கு ஒவ்வொரு பௌர்ணமி அன்றும் இரவு கருட வாகனத்தில் மலையப்பர் மாட வீதிகளில் பவனி வந்து பக்தர்களுக்கு காட்சி கொடுப்பார். மேலும் பிரம்மோற்சவ நாட்களில் முத்து பல்லக்கு வாகனமும் சந்திர திருத்தலம் என்பதெல்லாம் நடைபெறும் அப்படின்னு சொல்லலாம். மேலும் இதன் காரணமாக சந்திரபிரபை வாகனத்தில் மலையப்பர் எழுந்தருளினார். இதில் பலர் பங்கேற்று சுவாமியை தரிசனம் செய்தாங்க. அதே போல் பிரம்மோற்சவத்தின் 8வது நாள் அன்று காலை தேர் திருவிழா நடைபெற்றது. இதில் தேரில் ஸ்ரீதேவி பூதேவி சமேதராய் மலையப்பர் 4 மாட வீதிகளில் உலா வந்து பக்தர்களுக்கு அருள்பாலித்தாங்க. தொடர்ந்து பிரம்மோற்சவத்தின் இறுதி வாகன சேவை குதிரை வாகன சேவையும் நடந்து முடிந்திருக்கு. பிறகு கோவில் குளத்தில் வராக சுவாமி கோவில் அருகே சக்கர ஸ்நான நிகழ்ச்சியும் நடந்தது அப்படின்னு சொல்லலாம். இப்படி இந்த பிரம்மோற்சவம் அப்படிங்கிறது இப்போ புரட்டாசியில் ரொம்ப சிறப்பாக நடந்து முடிந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். குறிப்பிட்டு திருப்பதிக்கு வருடத்திற்கு ஒரு முறையாவது செல்லக்கூடிய பக்தர்கள் இருந்து கொண்டு தான் இருக்காங்க. அப்படி அதிலும் குறிப்பாக இந்த புரட்டாசியில் நம்ம போய் அந்த ஏழுமலையான பார்த்துடணும் அப்படின்னு பக்தர்கள் நிறைய பேர் இருப்பாங்க. அந்த வகையில் இப்போது இந்த புரட்டாசியில் ஏழுமலையானை காண்பதற்காக அதிகப்படியான பக்தர்கள் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருந்தது. அப்படி அதிகப்படியான பக்தர்கள் வருவது மட்டும் இல்லாமல் இங்கு 75,361 பேர் தரிசனம் செய்ததாகவும் அதற்கு பிறகு 28,850 பக்தர்கள் முடிக்காணிக்கை செலுத்தியதாகவும் ஒரு தகவல் சொல்லப்பட்டிருந்தது. இப்படி 20 மணி நேரம் ஆனாலும் சரி காத்திருந்து முடிக்காணிக்கை கொடுத்து அந்த ஏழுமலையானை தரிசனம் செய்யக்கூடிய பக்தர்கள் இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். அந்த வகையில் ரொம்ப ரொம்ப உலக பிரசித்தி பெற்றது இந்த திருப்பதி ஏழுமலையானுடைய கோவில் என்று சொல்லலாங்க. குறிப்பாக இந்த திருப்பதி ஏழுமலையான் கோவிலுக்கு நம்ம போனோம் அப்படின்னா எப்படிப்பட்ட தோஷமும் நீங்கும்னு சொல்லுவாங்க. அதோடு ஒரு குலதெய்வம் தெரியல, நமக்கு நிறைய பேருக்கு குலதெய்வம் என்னன்னு தெரியாமல் கூட இருப்பாங்க. அப்படி குலதெய்வம் தெரியல, நான் எப்படி அந்த குலதெய்வத்தை கண்டுபிடிக்கிறது அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டால் நீங்கள் கண்டுபிடிக்கணும் அப்படின்னு கூட கிடையாது. திருப்பதி ஏழுமலையான வழிபட்டீங்க அப்படின்னாலே போதுமானது. அந்த ஏழுமலையான் குலதெய்வத்திற்கு மேலே நமக்கு அருள்பாலிப்பார் என்று சொல்லுவாங்க. அப்படி ஏழுமலையானுடைய வழிபாட்டை மேற்கொள்ளலாம். குறிப்பாக இந்த புரட்டாசியில் நீங்களும் விரதம் இருந்து சனிக்கிழமை நாட்களில் ஏழுமலையானுக்கு படையலிட்டு வழிபாடு செய்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. பொதுவாகவே திருப்பதி ஏழுமலையான் கோவிலுக்கு நாம் நினைத்த நேரமெல்லாம் போக முடியாதுங்க. அந்த ஏழுமலையான் மனசு வச்சு நம்மளை கூப்பிட்டா மட்டும்தான் அவருடைய அந்த மண்ணில் நமக்கு காலடியை எடுத்து வைக்க முடியும் அப்படிங்கிறது தான் கருத்து. இது நிறைய பேர் அனுபவ ரீதியாகவே உணர்ந்திருப்பாங்க. எப்படி அப்படின்னு கேட்டால் அவர்கள்கிட்ட பணம் காசு எல்லாமே இருக்கும், போகக்கூடிய நேரமும் இருக்கும். எல்லாமே கைக்கூடி வர நேரத்தில் ஏதாவது ஒரு விஷயம் அவர்களுக்கு தடையாகவே இருக்கும். அதே போல் ஒரு சிலருக்கு கையில் காசு பணம் எதுவுமே இருக்காது. ஆனால் போகணும் அப்படின்னு திடீர்னு முடிவு எடுத்துகிட்டு எப்படியாவது ஒன்று அந்த ஏழுமலையானை போய் பார்த்துட்டு வழிபட்டுட்டு வந்துடுவாங்க. அப்படி ஏழுமலையான் நம்மளை கூப்பிட்றாரு அப்படின்னா மட்டும்தான் நம்மளால் அங்கே போய் வழிபாடு செய்ய முடியும் அப்படிங்கிறதுக்கு இதுவே ஒரு கருத்தாகவும் சொல்லலாம். இப்படி அதிகப்படியான பக்தர்கள் வரக்கூடிய இந்த ஏழுமலையான் திருக்கோவிலில் தற்போது மழை வந்துட்டு இருக்கிறதால பக்தர்கள் ரொம்பவே ஒரு அச்சத்தில் இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். கனமழைக்கான எச்சரிக்கையும் விடப்பட்டிருக்கிறது என்று சொல்லப்படுது.
என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் கனமழை பற்றிய நம்ம நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.